ஸோ எல்லோரும் வணக்கம், என் பேர் வெங்கட். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம பிரேக் அமுத்தும் போது நாய்ஸ் வருது, அது எதுலேருந்து வருதுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா 3 இடத்துலேருந்து வரும். ஒன்று வந்து ஃப்ரண்ட் பிரேக்லேருந்து வரும், இன்னொன்று ரியர் பிரேக்லேருந்து வரும், அந்த 3வது வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கோட பெடல்லேருந்து வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் பிரேக் பார்ப்போம். ஃப்ரண்ட் பிரேக்கில் வந்து ஏகப்பட்ட காம்பனன்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து இண்டிவிஜுவலாக ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து க்ளீன் பண்ணணும். அண்டு ரியர் பிரேக்குக்கும் அதே தான். ரியர் பிரேக்குக்கும் ஃப்ரண்ட் பிரேக்கும் நம்ம சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி போட்டு மெஷர்மெண்ட்லாம் பண்ணுற மாதிரி. ஸோ அதில் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்ப்ரிங் கிட்ஸ் வரும். அது நீங்கள் நார்மலாக அமுத்தும் போது உங்களுக்கு தெரியும் கேபிள்லேருந்து வரும். ஸோ அதுக்கு நம்ம க்ளீன் பண்ணி க்ரீஸ் வச்சிங்க பேக் பண்ணிங்கன்னா போதும். அண்ட் பெடலில் வரதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சூப்பர் லூப்ரிகேட்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் இருக்கிற ஸ்ப்ரே வாங்கி நீங்கள் அடித்து நீங்கள் பம்ப் பண்ணிங்கனால பெடலில் 2 கன்சர்ன் நமக்கு ஓவர் ஆயிரும். இப்போ வந்து ஃப்ரண்ட் பிரேக்கில் தான் பார்க்கணும். அண்ட் ஃப்ரண்ட் பிரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரேக் பேட்லேருந்து வரலாம், அதில் வேறு ஷிம்கிட்லேருந்து வரலாம், பின்னு ஜாயிண்டாக வரும், அப்புறம் ஃப்ரண்ட்டில் ஒரு பிரேக் ரோட்டர் ஏதாவது முட்டிகிட்டு இருந்தால் வரும். ஸோ இந்த மாதிரி கன்சர்ன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் எதுலேருந்து வருதுங்கிறத நம்ம இப்போது ப்ராக்டிக்கலாக பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், நம்ம டயர் ரிமூவ் பண்ணி பார்த்தோம். ஸோ ஃப்ரண்ட் பிரேக்லேருந்து வருது, அது என்ன கன்சர்னுங்கிறத பார்க்குறோம். ஸோ ரியர்லேயும் நம்ம ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பிரேக் பம்ப் பண்ணி பார்க்கும்போது தெரியும் நம்ம 2 and 3 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஸ்டில் நம்மளுக்கு பிரேக் நாய்ஸ் வருது. நான் ஸ்டார்ட் பண்ணி பம்ப் பண்ணி பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும் அது அந்த நாய்ஸ் வர்றது. ஸோ இது வந்து நீங்கள் ஒன்றா இண்டிவிஜுவலாக தான் பார்க்கணும். ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3. ஸோ இந்த மாதிரி எதுலேருந்து வருதுங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கான ஒர்க்கை நீங்கள் பார்க்கணும். ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள், நான் ரியர் அண்டு பிரேக் 2மே பார்த்துட்டேன். ஃப்ரண்ட் பிரேக்கில் கழட்டணுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், ரோட்டர் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்க்ரோலர் ஆன மாதிரி இருக்குது. அந்த கரோட இந்த பிரேக்கு ஈரத்தில் ஓடின மாதிரி. ஸோ இதை நீங்கள் வந்து ஆன் பண்ணி கூட பார்த்துக்கலாம், இல்லை ஆஃப் கண்டிஷனில் கூட நீங்கள் மாதிரி வச்சு ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பண்ணுறது கொஞ்சம் ஈஸியஸ்ட் வே. இல்லைன்னா கூட நீங்கள் மேனுவலாக ஓவர் பையாக பண்ணலாம். ஆனால் இப்போ இதில் வந்து நாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அதில் முட்டின நாய்ஸ் வருது, பின் நாய்ஸ் வருது, ஷிம் கிட் இல்லை. பிரேக் பேட் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியிலேயே ஊறின மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி இருக்குது. இந்த ஷிம் கிட் இல்லைனாலும் நாய்ஸ் வரும். ஸோ இதில் வந்து 3மே ஒரே டைமில் இருக்கிறனால தான் நமக்கு ஃப்ரண்ட் பிரேக் நாய்ஸ் வருது, ரியர்லேருந்து வரல. ஸோ இதை நாங்கள் ப்ராப்பராக க்ளீன் பண்ணி நம்மளுக்கு எம்டிலாம் வச்சு அது பாருங்கள் ரோட்டரில் தேய்ச்சி போட்டிருக்கு. ஷேக்கெலாம் எதுவும் வராத மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். பாருங்கள் பிரேக் ஆயிலும் ஃபுல்லாக சக்ஷன் பண்ணி புது ஆயில் ஊற்றிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஃபைனல் டச் பண்ணுற வரைக்கும் ஆயில் லாஸ்ட்டு டாப் வரைக்கும் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இப்போ பாருங்கள் உங்களுக்கு பெடல் உள்ளே போயிட்டு பர்ஃபெக்டாக வந்து நின்றுக்கும், நாய்ஸுமே எதுவுமே இருக்காது. இதே மாதிரி தான் நாங்கள் இண்டிவிஜுவலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இதை நீங்கள் பார்த்தாலும் சரி, இல்லை நாங்கள் எப்படி பண்ணுங்கிற சொன்னாலும் சரி, இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு சில ஐட்டம்ஸ் மட்டும் சேஞ்சஸ் ஆகும். பட் மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே சிமிலராக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததாக கமெண்ட் பண்ணுங்கள், டவுட்னா மென்ஷன் பண்ணுங்கள். தேங்க்யூ.